பங்கமயிலு என்ன ஹோப் யூ ஆல் டூயிங் கிரேட். இப்போ நம்ம வண்டியில் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிருக்கும்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அங்கேருந்து இப்போ நம்ம டெஸ்டினேஷன் ஒரு ஐலாண்டை பக்கத்தில் தான் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி ஐலாண்ட் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு தெரியாது, ஆனால் போகிற வழியெல்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. செம்ம இது மெடோஸும் நிறைய வில்லேஜ் அந்த மாதிரி. இன்னும் சர்ப்ரைஸ் கூட இருக்குது. நம்ம கூட வந்து ஒரு புது பார்ட்னர் சேர்ந்துருக்காங்க, நம்ம ட்ராவல் பார்ட்னர். அவங்கள நான் வந்து கொஞ்சம் அப்புறமா இன்ட்ரோ கொடுக்குறேன். ஆனால் அவங்க ஒரு பொண்ணு, சரியா? அப்படி ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும் உங்களுக்கு. நம்ம ஒரு நல்ல வைபான ஒரு கேம்ப் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரு ஸ்பாட்டு போயிடுவோம். அந்த ஸ்பாட்டில் போயிட்டு நான் அவங்கள உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் பாருங்கள், ரோடு ரொம்ப மோசம். இந்த மாதிரி ஒரு இதில் தான், இந்த மாதிரி கூட கிடையாது, அது கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு. அங்கே அடித்து தான் நம்ம வண்டியில் வந்து அந்த கூலண்ட்டு ஆயில் கூலர் ஆயில் ஃபில்ட்ரு உடஞ்சிருச்சு. எதுவும் ஆகாதுன்னு நினைக்கிறேன். நானும் பயமாக தான் இருக்குது ஒரு வாட்டி ஆனதுக்கப்புறம். ஸோ வேறு என்ன கைஸ், அப்படியே வந்து போயிட்டு இடத்த வந்து அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். செம்ம அழகாக இருக்கு. அண்ட் இந்த vlog வந்து கண்டிப்பாக என்னை விட உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு புது பார்ட்னர் சேர்ந்துருக்காங்கல்ல, அவங்க நீங்கள் பயங்கரமாக ரசிக்க போகிறீங்க. ஹாய், आपका नाम क्या है? Ban, Bansai, Lungret. You know Hindi? Ban. You know Hindi? English? I know. English you know? Wow, you from here, this village? What's your name? Nuhan Matfisha. Actually इधर ना हमको पुलिस आकर चपड़ने में मैं तमिलनाडु से आ रहा हूँ. तमिलनाडु. I'm coming from तमिलनाडु. मैं एक यूट्यूबर है. मैं पूरा इंडिया इस कार में एक्सप्लोर है. यूट्यूबर. You studying in the school? Huh? Everybody. Oh, everybody is studying in that school. Okay, how much far is the island from here? Nuklum. Nuklum. I don't know. I don't know. What's the name of this place? Lausi. Lausi. That's my friend. What is his name? Sarat Kumar. Sarat Kumar. So we can stay here. I don't know. Can stay or not? No one will question us, right? Say hi. Cute irukanga bas. Where is your home? There. There. Okay. This village name, can you repeat? Lausi. Lause. Okay, Lause. ஸோ இந்த வில்லேஜ் பேர் லவ்சி. ஆக்சுவலி வந்து எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்கன்னால காமிக்கலாமா? சி சார், இதுதான் என்னோட கம்பெனியன். இதுவுமே எங்கள் ட்ரிப்புக்கு நாங்கள் அந்த வில்லேஜ்லேருந்து தூக்கிட்டு வந்துட்டோம். அவளுக்கு ஒரு பேர் வேறு வைக்கணும். ஸோ நம்ம எந்த வில்லேஜ்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோமோ அந்த வில்லேஜ் பேர் இந்த வில்லேஜில் தான் எடுத்தோம். ஓகே, ஐ கேன் ஸ்பீக்கிங் லிட்டில். ஹாய். ஹாய், வாட்ஸ் யுவர் நேம்? ஸோ இங்கெல்லாம் நமக்கு இங்கே கிடைச்ச குட்டி ஃப்ரெண்ட்ஸ். இது மே காடி है, மே ஹோம், மே घर. Your home. Yeah, it's my home. You can come here. You can sleep inside. So many things. Yeah, so many things. We can cook everything in the van itself. Actually இவனுக்கு வந்து ரொம்ப இங்கிலீஷ் தெரியுது. You just stay with us for today. Night you can go to home. We have to go home because our mother will school us. Oh, your mother is working in the school? No, at home. Okay, she will waiting for you. Okay, nice meeting you. Okay. ஸோ பேர் என்ன தெரியுமா? ஸோ காய்ஸ், நம்ம அந்த குட்டி ஃப்ரெண்டுக்கு வந்து பேர் வச்சிடலாம். மவுத்தோங்போர் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இவ்வளோ எடுத்தோம். அதனால் மவுன்னு பேர் வச்சிட்டேன். எந்திரி மாவு, சொம்பேரி மாவு. சரிங்க, பாருங்கள், நம்ம சரத் வந்து பெயிண்டிங் வரைஞ்சி காமிக்கலாம் பசங்களுக்கு. நம்மளும் வந்து இங்கே வந்து சின்ன ஒரு பெயிண்டிங் பண்ணியிருப்போம். அப்படி நம்ம வண்டி அங்கே நிற்கிது பார்த்தீங்களா, அது அப்படி ஒரு சும்மா ஜாலியாக பசங்களுக்கு. ஹவுஸ் இஸ் திஸ் குட்? Not our school. Huh? Our school is Oh, there. It's that building. The building is that. yes. Okay. But our school is there. Yeah. சரத் வந்து அப்படி பயங்கரமாக மிரட்டி விட்டுட்டு இருக்கேன். அப்படி பசங்க கூட ஜாலியாக செம வைபாக இருக்குது. அவங்களுக்கு ஆக்சுவலி வந்து நம்ம என்ன பேசுகிறோன்னு புரியலை. ஒன்று ரெண்டு பேருக்கு தான் இங்கிலீஷ் புரியுது. அதுவும் இங்கிலீஷ் தான். தமிழ் பேசினா சுத்தமாக யாருக்கும் புரியல. அதனால் வருது. பா
வாங்க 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 தங்கமேலு செல்லக்குட்டி. இங்கே பார்த்தீங்களா மோய் நம்ம சமைக்க போகிறோம், சாப்பாடு செய்கிறோம். வச்சு கட்டி விட்டுரு. ஏன்னா ஆக்சுவலி புதுசு இல்லை, பயந்து ஓடிட்டானா இப்போ ஒரு சாப்பிடாம வருவோம். எள்ளுக்கு இல்லை தெரியுது. நான் நல்லா சமைச்சு போடுறேன் சரியா? ஓகே. சும்மா அந்த கம்பியில் கட்டி விட்டுரு. அப்படி நான் வந்து சாப்பாடு செஞ்சிடலாங்க இங்கே. ஏன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் அதிலே வண்டியிலே கட்டி விட்டுரு. அங்கேயே நின்றுவான்டா, நல்ல லெந்து இருக்குல்ல. ஸோ கைஸ் அப்படி வந்து இங்கே வந்து சமைச்சிடலாம். செம்மையாக இருக்குங்க ஊர். ஒரு எப்படி அப்படி வந்து ரசிக்காமல் இருக்க முடியல. அங்கே பாருங்கள் அந்த மவுண்டன் டாப்பில் ஃபாகு. இந்த ரூட்டை ஏன் இந்த மேகாலயா வரவங்க ஆக்சுவலி வந்து நிறைய பேர் வந்து இந்த ஏரியா வரமாட்டாங்க போல். ஏன்னா அப்படி தான் அனீஸ் ப்ரோ சொன்னார், இந்த ஏரியா யாரும் வரமாட்டாங்க ப்ரோ, இது ஜஸ்ட் கோ அந்த ஜஸ்ட் நேச்சுரல் சீனிக் பியூட்டி தான், நேச்சுரல் பியூட்டி தான், இதை வந்து என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னாரு. நம்ம மோய் என்ன மோய் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன். அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கா. ஹாய் சொல்லு மோய், இல்லை ஹாய் சொல்லு. பொசிக்குதா மோய்? இரு செஞ்சிடலாம். இதுதான் நம்ம மோய் குட்டி. இப்போ இங்கே ஸ்டே பண்ண போகிறாங்க. ஏன்னா நேற்றுக்கு இந்த மாதிரி நைட்டு ஓட்டி தாங்க வண்டியில் இந்த பிரச்சனை ஆச்சு. ஸோ அதனால் வந்து இந்த ஏரியா ஹைவே பக்கத்தில், ஷிலாங் ரூட்டு பக்கத்துலேயே ஒரு காலியாக இருந்துச்சு. அப்படியே கீழே ஃபுல்லாகவே வந்து பிளான்டேஷன் எல்லாம் பண்ணுறாங்க. நம்ம அவர் தான் வந்து நமக்கு பெர்மிஷன் கொடுத்தாரு. நம்ம போய் அவர்கிட்ட போய் இது என்னென்ன விளைய வச்சுருக்காங்கலாம் பார்த்துக்கலாம். ஒரு நல்ல ஒரு மெடோஸில் தான் வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். சுற்றி பாருங்களேன், கேம்ப் பண்ணியிருக்க இடம் எவ்வளோ வைப்பாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச காணுன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து இங்கே ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க. கான் தான் மோஸ்ட்லி. கானு, பொட்டேட்டோ, சின்ன டைப் பொட்டேட்டோ இருக்குல்ல, குட்டி பொட்டேட்டோ, அந்த பொட்டேட்டோ தான் இங்கே இது பண்ணுறாங்க. ஸோ இதை இந்த வண்டியில் வச்சு அப்படியே உருட்டிட்டு போவார் போல். எவ்வளோ பொட்டேட்டோ ஹே? பொட்டேட்டோ योर फार्म क्या उसका फार्म है? हाँ हेल्प हाँ ओके ओके इधर में विलेज में ठीक है. इधर में देखो. ओ उधर में विलेज है. ओके ओके. आपका नाम? திபோர் மீஷலா. ஆக்சுவலி இவர் தான் வந்து நம்ம இங்கே தங்கிக்கோம் அப்படின்றாரு. இது யார் இடம்லாம் தெரில. இக்கா ஒரு ப்ராப்பர்ட்டியா பிளேஸ்? ஓகே ஓகே, அவரோட இடம் தானா, தங்கிக்கோ அப்படின்ட்டு. இங்கே ஃபுல்லாகவே வந்து விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் பயங்கரமாக இருக்குங்க அந்த ஒரு இது மவுண்டன். ये वाला कान है, இது कान है, कान स्वीट कान. ये क्या? हाँ हिंदी नहीं मालूम है. हिंदी मालूम नहीं, इंग्लिश तो नहीं मालूम. हाँ थोड़ा मालूम था क्या वही टू हाँ मालूम. हाँ. ये में इधर लेंदे येलो कलर है. ஸ்வீட் கார்ன். ஆக்சுவலி இது வந்து ஸ்வீட் கார்ன் தான். அவர் ஹிந்தியில் அது பேர் தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ வேறு ஏதோ ஒன்றுனா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். ஸ்வீட் கார்ன் மாதிரி தான் இருக்குது. ஸோ தேங்க்யூ பாய். நம்ம வண்டி நம்ம மோவ் அங்கே என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். மோவ் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு வெளியே கொண்டு வந்து விட்டுருப்பான் நம்ம சரத்து. மச்சி மச்சி மாவு என்ன பண்ணுறா? அதை அப்புறமா கொடுக்கலாம், போதும். சாப்பிட்டுக்கிட்டே இருப்பியா மாவு? மாவு தொங்க மயில் என்ன இப்போ நம்ம வியூவர்ஸ்க்கெல்லாம் ஒரு ஹாய் சொல்லு மாவு. மாவு குட்டி இன்னும் சரி வா சிட் மாவு சிட். சிட் குட் கேர்ள். இதான் மாவு. சி மிஸ்டர் மாவு. மாவு மாவு இன்னும் இப்போ ஃபஸ்ட் நாள் தானே கொஞ்சம் பயப்படுறா. இன்னும் 2-3 நாளில் வந்து பழகிடுவா. பழகிட்டதுக்கப்புறம் நம்ம ஜாலியாக கூட விளையாண்டு டைம் பாஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நாங்கள் இங்கே வந்து கொஞ்சம் கேம்பிங் பண்ணுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிடுறோம். ஸோ கைஸ் ஆக்சுவலி வந்து சுற்றி ஃபாக் ஆயிடுச்சுங்க. அது இந்த வண்டி லைட்டில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே சுத்தமாக உங்களுக்கு தெரியாது. நம்ம மோவு குட்டியை பாருங்களேன். இல்லைம்மா உள்ளே படுத்திருக்கியா? குளிருதா வெளியே? ஆக்சுவலி வெளியே கூப்பிட்டு வந்து விட்டேங்க. அவள் என்ன பண்ணிட்டான்னா டப்புன்னு உள்ளே ஏறி படுத்துக்கிட்டா. ஏன்னா உள்ள லைக் அந்த என்ஜினோட ஹீட்டு இந்த புல் வேறு அவளுக்கு நல்லா பிடிச்சி போச்சு. மாவுக்குட்டி குளிருதாடி தள்ளு. ஆக்சுவலி வந்து இன்றைக்கி தானே ஃபஸ்ட் டைம் வந்திருக்கா. அந்த ஒரு பயத்தில் இருக்க. ஒரு 2-3 நாள் அவங்க செட் ஆகிறதுக்கு. நாளைக்கு நம்ம வந்து ஜோயில் தான் போகிறோம். ஜோயில் போய்ட்டு நம்ம ஃப்ரெண்டு கூட தான் இருப்போம். அப்போ வந்து கொஞ்சம் அங்கே அப்படி இப்படின்னு அடாப்ட் ஆயிடுவா. ஃபைனாக இருக்கும். ஸோ இப்போ வந்து லைக் மழை வேறு இது நான் வண்டிக்குள்ளேயே போயிடுறேங்க. ஸோ இந்த ஏரியாவில் தான் வந்து நம்ம கேம்ப் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் குப்பையாக இருக்கும், பட் ஸ்டில். மாவுக்குட்டி தங்கமே இல்லை உங்கள் பாருங்க வாழட்டுறது பாருங்க. குட்டி குட்டி மாவுன்னா அவளுக்கு தெரியுது அவள் பேருன்ட்டு. மாவு செல்ல குட்டிடி.
ஸோ கைஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படி படுத்துட்டோம். நம்ம மோவு வந்து பாருங்கள் முன்னாடி அப்படி ஜாலியாக படுத்துக்கிட்டா. அவளுக்கு வளர்றது வரைக்கும் அவளோட ப்ளேஸ் வந்து முன்னாடி. கொஞ்சம் வளர்ந்துட்டானா கண்டிப்பாக நம்மளை வெளியாக்கிட்டு அவள் வண்டிக்குள்ளே படுத்துப்பா. ஏன்னா இப்போ வந்து குடுக்குடுன்னு ஓடி முன்னாடி போய் படுத்துடுறேன். ஏன்னா நாங்கள் வெளியே அங்கே கொஞ்சம் தூரமாக விட்டோம், டோர் ஓப்பன் வச்சு குடுக்குடுன்னு ஓடி வந்தால் அவள் பாட்டுக்குள்ளே ஏறி படுத்துக்கிட்டா, சுருண்டுக்கிட்டேன். அவன் துணி மட்டும் விரிச்சுக்கிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைமில் அவள் ஒரு வேளை பாத்ரூம் கீத்ரூம் போயிட்டானா நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. அதனால ஸோ குட் நைட் கைஸ். ஆக்சுவலி இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். எனக்கு ஆக்சுவலி ரொம்ப ஃபேவரட்டான விளாக் இது. ஏன்னா மோங்கிற ஒரு கூட வந்துட்டா நம்ம கூட. அதுவும் வந்து ரொம்ப வைபான ஒரு டே இன்னைக்கு. ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னா நம்ம மோவுக்காக ஒரு எப்படி சொல்ல ஒரு 2000 லைக். 2000ங்கிறது ரொம்ப கம்மி. ஒரு 5000 லைக்ஸ் போட்டு விட்ருங்க. ஸோ எல்லாருமே வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஸோ லவ் யூ கைஸ். குட் நைட். ஹோப் யூ கைஸ் லவ் திஸ் வீடியோ. அப்படியே என் கார்டு போட்டலாம். பாய் ஃப்ரம் மீ, சரத் அண்ட் மௌ.